ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கம்ப்ரஸர் மாட்ட போகிறோம். ஒரு கம்ப்ரஸரு ஏற்கனவே ஃப்ளஷ் பண்ணிட்டாங்க. பைப்லைனு ஃப்ளஷ் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளஷ் பண்ணுறது கனெக்டர் மாட்டினாங்க, அதை ரிமூவ் பண்ணுறாங்க. அப்புறம் ஃபில்டர் டயர் மாட்டுவாங்க. ஃபில்டர் டயருக்கு அப்புறம் கம்ப்ரஸரை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் இன்றைக்கி உள்ள ப்ராசஸ்ஸு. राड चाहिए? अच्छा, हो गया மறுபடி இப்போ சக்ஷன் லைனை ஃப்ளஷ் பண்ணியாச்சு. இப்போ டிஸ்சார்ஜ் லைனை ஃப்ளஷ் பண்ண போகிறாங்க. கனெக்டர் ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. இதுதான் டிஸ்சார்ஜ் லைனு. பைப்பை மாட்டிட்டு இப்போ அதில் லீக் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு ப்ரைசிங் பண்ணுறாங்க. இப்போ R11 கேஸ் ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல கேஸு. இல்லை, மேக்ஸிமம் R11 ஃப்ளஷ் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. யூடியூப் வீடியோ தெரியும். இப்போ அவங்க கனெக்ட் பண்ண கனெக்டரில் R11 ஓஸை கனெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இதில் கொஞ்சம் R11 ஃபில் பண்ணுவாங்க. R11 ஃபில் பண்ணிட்டாங்க. அந்த R11 கேஸ் வெளியே லீக் ஆகாமல் இருக்கா, அந்த இடத்த ஹோல்டு பண்ணி வச்சுட்டு இப்போ அந்த ஓஸை அப்படியே கழட்டி நைட்ரஜனில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஓஸ் லைன் அப்படியே ரிமூவ் பண்ணி நைட்ரஜன் சிலிண்டர் நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நைட்ரஜனில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நைட்ரஜன் ப்ரெஷராக ரிலீஸ் பண்ணுவாங்க.
இப்போ நம்மளுக்கு டிஸ்சார்ஜ் லைனில் ஃப்ளஷ் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நைட்ரஜனை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, இதை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்படித்தான் ஃப்ளஷ் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு கம்ப்ரஸர் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் நிறையா மாய்ஸ்டர்ஸு டஸ்ட்டு நிறையா இருக்கும். இப்படி ஃப்ளஷ் பண்ணாமல் நம்ம கம்ப்ரஸரை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா அப்புறம் கம்ப்ரஸர் வந்து நல்லா ஒர்க் ஆகாது. ஸோ இதான் ப்ரொசீஜர். கண்டிப்பாக ஃப்ளஷ் பண்ணணும், அப்படின்னா தான் 100% நல்லா ஒர்க் ஆகும் நம்மளுக்கு கம்ப்ரஸர். ஸோ நம்ம ஃப்ளஷ் பண்ணியாச்சு. இப்போ அந்த ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா இப்போ அவங்க அந்த ஃபில்டர் ட்ரையர் லைனில் தான் அந்த கனெக்டரை கனெக்ட் பண்ணி ஃப்ளஷ் பண்ணாங்க. இப்போ அந்த கனெக்டரை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். இப்படி தான் ஃப்ளஷ் பண்ணணும். 2 லைனுமே பண்ணணும். செக்ஷன் லைனும் ஃப்ளஷ் பண்ணணும், டிஸ்சார்ஜ் லைனும் ஃப்ளஷ் பண்ணணும். இதுதான் ப்ராப்பர் ப்ரொசீஜர். அதை ஃப்ளஷ் பண்ண நம்ம யூஸ் பண்ண வேண்டியது R11 கேஸ் அண்ட் நைட்ரஜன். ஓகே, இப்படி தான் வந்து நான் ஃப்ளஷ் பண்ண ப்ரொசீஜர். தேங்க்யூ. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம கம்ப்ரஸர் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லைன்னா வேறு ஏதாவது டெக்னிக்கல் ஒர்க் பார்க்கலாம். தேங்க்யூ.